ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா டர்மரிக் பவுடர். இந்த டர்மரிக் பவுடர் என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஹோம் ரெமிடியாக எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நமக்கு இப்போது காஃப் கோல்டு எல்லாம் ஜாஸ்தி வரும் இந்த கிளைமேட்டில். ஸோ நீங்கள் அந்த டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் தூளை பாலில் கலந்து குடிக்கலாம், இல்லை தண்ணியில் கலந்து கூட குடிக்கலாம். நீங்கள் அது த்ரோட் இன்ஃபெக்ஷனை இம்மீடியட்டாக கிளியர் பண்ணும். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி அவங்க பால் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாட்டிலில் மிக்ஸ் பண்ணி மஞ்சள் தூளை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கோல்டும் காஃபும் கிளியர் ஆகிடும். தேங்க்யூ ஸோ மச்.